கருவாக்கி உருவாக்கி இணையாந்து காத்ததும் இறைவான எங்கும் நிறைந்தவனே, எல்லை இல்லாதவனே, எங்கேயும் எப்போதும் நண்பர்களும் காப்பவனே, நெஞ்சும் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய், உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய், உன்னை எனது அறியும் என்று சித்தமனைத்தும் காப்பவனே, செய் தொழில் ஏற்றம் தருபவனே, எடுத்த செயலில் வெற்றி கொடு, ஆற்றல் பெருகிட அருளை கருவாக்கி உருவாக்கி இணையாண்டு காத்ததும் இறைவான வல்லமை தந்து நீ வளர்ச்சி கொடு, அகத்திலும் உலகத்திலும் வளர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு. எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் புதுசா தொடங்குற இந்த நிறுவனம் ரொம்ப செழிப்பா வளரும். நிறைய பேருக்கு அதிக கொடுக்குறவங்க நம்ம செல்வம் இருக்கும், குழந்தைங்களும் பிரபலம் வாடிக்கையாளர்களுக்கு நிறைய ஹெல்ப், நிறைய மகிழ்ச்சியும் கிடைக்கட்டும், அவங்க திரும்ப திரும்பி வரட்டும். புதுசா தொடங்குற நல்லது நம்ம வழியா